சென்னையில் ஒரு நயகரா ஃபால்ஸ்னு சொன்னா செம்ம ஷாக்கா இருக்குல்ல. அப்படி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஸ்பாட்டை தான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. வாட்டர் ஃபால் அப்படின்னாலே குற்றாலம் அப்புறம் நயகரா ஃபால்ஸ் இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் என்ஜாய் பண்ணுற ஒரே ஸ்பாட் அப்படின்னு சொன்னால் அது வாட்டர் ஃபாலாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கிற வாட்டர் ஃபால் சிறப்பாக தரமாக நம்ம சென்னை குயின்ஸ்லாண்டில் தான் இருக்குது. சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். குயின்ஸ்லாண்டில் வேற என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் இந்த நயகரா வாட்டர் ஃபால்ஸ் தான் சொல்லுவேன். சூப்பராக ஆட்டம் போட்டு ஐயோ வேற லெவலில் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அந்த வாட்டர் ஃபாலில் பசங்க தனியாக பொண்ணுங்க தனியாக குளிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிட்டு குயின்ஸ்லாண்டுக்கு ஒரு விசிட்டை போட்டு நயகரா ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணுங்க.